இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள், அப்பொழுது நீங்களும் உங்கள் வீட்டாரும் இரட்சிக்கப்படுவீர்கள். அதே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். மரணம் மற்றும் இறப்பு நமது எதிர்கால நம்பிக்கை. வாருங்கள் சேர்ந்து படிப்போம் உங்கள் ஹோப் டிவியில். உலகெங்கும் உள்ள ஹோப் டிவி தமிழ் நேயர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் ஒரு இனிய நன்னாளிலே ஓய்வு நாளின் பள்ளிப்பாடங்க நிகழ்ச்சியின் சார்பாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே கடந்து போகலாம். இதனால் விசேஷமாக இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்கத்தக்கதாக போதகர் ஜான்சன், சார்ல்ஸ் இருப்பது குறித்து மிகுந்த மகிழ்ச்சி. உங்கள் இருவரையும் நிகழ்ச்சிக்குள்ளே வரவேற்றுக் கொள்கிறேன். அருமையான பாடங்களை நாம் படிக்க இருக்கிறோம். பாஸ்டர் எம் ஜான்சன் துவக்கி வைங்க. இன்றைக்கு 3வது பாடத்தை படிக்க இருக்கிறோம். பாடத்தின் தலைப்பு மனித இயல்பை புரிந்து கொள்ளுதல். மனநவசனமாக ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 7வது தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் ஆசையிலே ஊதினார், மனுஷன் ஜீவாத்மாவனான் என்று பார்க்கிறோம். ஃபர்ஸ்ட் சார்ல்ஸ், இந்த பாடத்துக்கு ஒரு அறிமுகம். இந்த பாடத்தின் அறிமுகத்தில் நாம் 2 பேருடைய வார்த்தையை நாம் பார்க்கிறோம். முதலாவதாக தேவனுடைய வார்த்தை. அதை ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 16வது வாக்கியத்தில் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் ஆண்டவர் துல்லியமாக சொல்லும் பொழுது, அந்த விளக்கப்பட்ட கனியை அவர்கள் புசிக்கும் பொழுது அவர்கள் சாகவே சாவார்கள் என்பதை சொல்லுகிறார். ஆனால் அதே சத்ரு வியாக்கியானம் பண்ணி சொல்லும் பொழுது ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தில் 4வது வாக்கியத்தில் ஏவாளிடத்தில் அவன் சொல்லும் பொழுது, நீங்கள் சாவதே இல்லை என்று சொல்லுகிறான். ஒரு எதிர்மறையான கருத்து அல்லது எதிர்மறையான ஒரு வாக்கு என்று கூட சொல்லலாம். தேவன் ஒரு தீர்க்க தரிசனத்தை சொல்றார், கட்டளையை மீறினா இது உங்களுக்கு சம்பவிக்கும், அல்லது கட்டளையை மீறுகிறதுனால் உண்டான விளைவை அங்கு சொல்லுகிறார். ஆனால் இவன் சொல்றான், ஒரு வாக்கை கொடுக்குறான், அப்படியெல்லாம் நீங்க சாக மாட்டீங்க, யார் சொன்னா, அதெல்லாம் நீங்க நம்ப வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி ஒரு தவறான ஒரு வாக்குறுதியை கொடுக்குறான். இதுல என்ன பிரச்சனைனா, இன்னைக்கு அநேக கிறிஸ்துவர்கள் கூட இந்த நேர் எதிர்மறையான வார்த்தையை they are trying to harmonize, அதாவது இதை ஒத்து போகலாம் அப்படின்னு அதை எப்படி அவங்க விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, மனுஷனுக்குள்ள ஆத்மான்னு ஒன்று தனியாக இருக்குது, மற்றதெல்லாம் அழியுது, ஆனால் அது மட்டும் அழியாமல் இருக்குது என்று சொல்லி சாத்தானுடைய வார்த்தையை உறுதி பண்ணுகிறது போல அவங்களுடைய நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் அவ்விதமாக இல்லை என்பதை வேதத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளுகிறோம். ஆத்மா என்பது ஒரு நபரை தான் குறிக்கிறது. பாவம் அவன் செய்கிறபடினால் அவன் நிச்சயமாக மரித்து போவான் என்பதை வேதத்திலே ஆண்டவர் காண்பிக்கிறார். அதே போல ஒருவர் சாகாமை உடையவராக இருக்கிறார்னா அது யார் மட்டும்தான்? தேவனாக மாத்திரம்தான் இருக்க முடியும். சாகாமை உடையவர் தான் யாரு? தேவன் என்பதை நாம் புரிந்து கொள்ளுகிறோம். இந்த நாள் பாடத்திலே நாம் என்னத்தை நாம் அறிந்து கொள்ளத்தக்கதாக இருக்கிறோம் என்றால், தேவனுடைய வார்த்தையே உறுதியானது. அவர் சொன்னபடியே மனிதர்களாகிய நாம் மரிக்கும் நிலையை நாம் உடையவர்களாக இருக்கிறோம். நிச்சயமாய் மரிப்போம். ஆனால் அந்த மீட்பை கொடுக்கத்தான் கிறிஸ்து வந்தார் என்பதை நாம் புரிந்து கொள்ளத்தக்கதாக இருக்கிறோம். பாடத்துக்குள்ளே கடந்து போகும். பாஸ்டர் ஜான்சன், உங்களுக்கான கேள்வி. முதல் கேள்வி என்னன்னா, தேவன் மிருகங்களை எப்படி படைத்தார்? மிருகங்களை மணினாலே உருவாக்கினார், மனிதனையும் மணினாலே உருவாக்கினார். ஆனால் மிருகங்களை வாயினால் சொன்னார், வார்த்தையினாலே சொன்னார், உருவானது. மனிதனை கையினால் கிரியை செய்தார். கிரியை செய்து அவனுடைய நாசிலே ஜீவ சுவாசத்தை ஊதினார், மனிதன் ஜீவாத்மாவனான். மண்ணினாலே உருவாக்கப்பட்ட இந்த பறவைகள், ஊரும் பிராணிகள், சமுதிரத்தின் மச்சங்கள் இவைகளை ஆண்டு கொள்வதற்காக பூமியின் மண்ணினாலே தேவன் தம்முடைய கிரிகளின் மூலமாக மனிதனை உருவாக்கினார். ஆனால் மிருகங்களும் மனிதனும் மண்ணிலிருந்து வந்தாலும் மிருகங்களை காட்டிலும் மனிதன் வித்தியாசமான முறையில் படைக்கப்பட்டான் என்று பார்க்கிறோம். இங்கே உருவாக்கினார் என்ற ஒரு காரியத்தை இங்கே பார்க்கிறோம். மற்றதெல்லாம் வாயினால் சொல்லப்பட்டு உண்டாக்கப்பட்டது. ஆனால் மனிதனை உருவாக்கினார் அப்படின்னா கிரியினால் அவர் செய்தார். விசேஷமாக படைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு தமது சாயலாகவும் தமது ரூபத்தின்படியே மனிதனை படைக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையோடு மனிதனை விசேஷமாக ஒரு முறையில் படைத்தார். அதோடு கூட தம்முடைய சுவாசத்தை அவனுக்கு கொடுத்தார்.
அதை நாம் மூச்சு இழுத்து விடும்பொழுது இழுக்கும் போது ஏ என்ற ஒரு சத்தமும் விடும்போது சு என்ற ஒரு சத்தமும் விடும். ஏசு என்ற உச்சரிப்பை விடக்கூடிய ஒரு சுவாசத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த காரியங்கள் எல்லாவற்றிலும் ஆண்டவர் உலக சிருஷ்டிப்பிலே மனிதனை விசேஷமாக படைத்திருக்கிறார். சரி, மிருகங்களை எப்படி படைத்தார் என்பதுக்கான ஒரு விளக்கத்தை கொடுத்து நாம் பார்க்குறோம். தொடர்ந்து அதை சார்ந்துதான் அந்த கேள்வி வருகிறது. ஆதாம் ஏவாளை ஆண்டவர் எப்படி படைக்கிறார்? இந்த படைப்பில் வந்து பாஸ்டர் சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் இன்னொரு அதே நீங்கள் ஆதியாகமம் 2 வாசிச்சிங்கன்னா, ஆதாம் கிட்ட மிருகங்களை கொண்டு வந்து பெயரை இடுகிறதுக்கு முன்பாக மிருகங்களையும் கையினால் படைத்த ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். ஆனால் என்ன ஒரு வித்தியாசத்தை நாம் இங்கே பார்க்குறோம் அப்படின்னா, மனுஷனை படைக்கிறதுக்கு முன்னதாக இதோ ஒரு கமிட்டி நடந்தது போல. அதை வந்து ஆதியாகமம் 1:26-27 வாக்கியங்களில் நாம் வாசிக்கிறோம். அதில் அந்த தேவத்துவத்திலே பிதாவாகிய தேவனும் அவருடைய குமாரரும் ஆவியானவர் என்ன பண்ணுறாங்க, உரையாடுகிறார்கள். அந்த உரையாடலில் அவங்க என்ன டிசைட் பண்ணுறாங்கன்னா, மனுஷன் யாருடைய சாயலில் இருக்கணும், நமது சாயலாக. அப்போ அந்த ப்ளூரலான ஒரு வேர்டு, பன்மையான ஒரு வார்த்தையை இங்கே நாம் பார்க்கிறோம். இந்த இதில் நாம் என்ன புரிந்து கொள்ளுகிறோம் என்றால், தேவன் பரிபூரணமாக இருக்கிறது போல மனுஷனையும் பரிபூரணமாக உண்டாக்குறார். இப்போ தேவ சாயல் என்பதற்கு பவுல் அழகான ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார். நம்ம வந்து எபேசியரின் புத்தகம் 4:24 வாசிக்கும் போது, அந்த மெய்யான சாயல், மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும். இப்போ ஆதாமும் ஏவாளும் படைக்கப்பட்ட பொழுது மெய்யான தேவ நீதியும் பரிசுத்தமும் அவர்களுக்குள்ளாக இருந்தது. வந்து ரொம்ப சாத்தான் பார்த்து பொறாமைப்பட்டது எது என்று கூட சொல்லலாம். அப்படின்னா, அந்த மனுஷனுடைய தூய்மையான மனது, தூய்மையான எண்ணம் அவனுக்கு பொறாமையை உண்டு பண்ணினதான். ஏன் அப்படின்னா, அவன் தீட்டுப்பட்டு அவன் பாவத்தில் இருந்தான். அப்போ இந்த படைப்பை நாம் இங்கே ஆராய்ந்து புரிந்து கொள்ளும் பொழுது, மனுஷர்களாகிய நாம் செம்மையாக தேவனுடைய படைப்பின் சிகரமாக அவருடைய சாயலாக நாம் படைக்கப்பட்டோம் என்பதை வேதம் நமக்கு தெளிவாக காண்பிக்கிறது. கண்டிப்பாக பரிபூரணம் அது தேவனால் மாத்திரமே ஆகும் என்று சொல்லி நல்லா படித்துட்டு இருக்கிறோம். ஒரு இடைவேளைக்கு முன்பாக மீண்டும் சந்திப்போம். பிரியமானவர்களே, ஒரு இடைவேளைக்கு முன்பாக மீண்டும் நிகழ்ச்சி தொடரும். பிரியமானவர்களே, இடைவேளைக்கு பின்பாக மீண்டும் நிகழ்ச்சிக்குள்ள நம்ம கடந்து போகலாமா? படைப்பை குறித்து அதிகமாக நாம் படித்து கொண்டிருக்கிறோம். பாஸ்டர் ஜான்சன், உங்களுக்கான ஒரு கேள்வி என்னன்னா, மனிதனுக்கும் மிருகத்துக்கும் மரணம் பொதுவானதா? நிச்சயமாக. பிரசங்கி புத்தகத்தில் சாலமன் சொல்லுகிறார், மனுப்புத்திரருக்கு சம்பவிக்கிறதும் மிருகங்களுக்கும் சம்பவிக்கும், அவர்களுக்கும் இவைகளுக்கும் ஏக சம்பவம் உண்டு, இவைகள் சாகிறது போலவே அவர்களும் சாகிறார்கள், ஜீவன்களுக்கெல்லாம் சுவாசம் ஒன்றே, மிருகத்தை பார்க்கல மனுஷன் மேன்மை உள்ளவன் அல்ல, எல்லாம் மாயையே அப்படின்றார். அப்படின்னா இவர் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு அவர் வாழ்க்கையில் அது கீழே சொல்கிறார். அதுக்கப்புறம் சொல்கிறார் அவருடைய அனுபவத்தை, எல்லாமே மாயதான். ஆனால் மிருகங்கள் சாகிற போல தான் மனுஷனும் சாகிறான். அவங்க மிருகத்துக்கு நமக்கு எந்தவித வித்தியாசமும் இல்லை. ஆனால் ஒன்று, மனிதன் கிறிஸ்துக்குள் மரித்தால் உயிர்த்தெழுவான். ரோமர் 5:12 பவுலார் சொல்கிறார், இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவம், பாவத்தினாலே மரணம் உலகத்திலே பிரவேசித்த போலவும் எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது போலும் இதுவும் ஆயிற்று. ஆதாம் ஏவாள் செய்தது அந்த பழத்தை தான் சாப்பிட்டாங்க. ஆனால் இன்றைக்கு அதை விட பல மடங்கு அதிகமான பாவங்களை இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்கள் நாம் செய்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அன்றைக்கு அவர்களுக்கு கொடுத்த அந்த தண்டனை காட்டில் அதிகமான ஒரு தண்டனை பெறக்கூடியவர்களாக தான் இன்ற உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் கிறிஸ்து இன்னும் நம்மேல் பொறுமையுள்ளவராக இருக்கிறார், மனம் திரும்ப வேண்டும் என்று. சாலமன் ராஜா குறிப்பிட்டது போல, மனிதனுக்கும் மிருகங்களுக்கும் இருவருக்கும் மரணம் பொதுவானது. மனிதனும் மரிக்கிறான், மிருகங்களும் மரிக்கிறது. மிருகங்களுக்கும் மனிதனுக்கும் சுவாசம் ஒன்றி, மிருகங்களை காட்டிலும் மனிதன் மேன்மையானவன் அல்ல என்று சொல்லப்படுகிறது. எல்லாரும் ஒரே இடத்துக்கு செல்லுகிறார்கள். அவைகளும் மண்ணுக்கு போகிறனே, மனிதனும் மண்ணுக்கு செல்லுகிறான். ஆனால் எல்லாரும் மண்ணிலிருந்து வந்தார்கள், மண்ணுக்கே திரும்புகிறார்கள். பிரசங்கி 3:20 எல்லாம் ஒரே இடத்துக்கு போகிறது, எல்லாமே மண்ணிலே உருவாகிறது, எல்லாம் மண்ணுக்கு திரும்புகிறது என்று சொல்லி சாலமன் சொல்லுகிறார். ரெண்டால் இன்றைக்கு மிருகங்களை பார்க்கும் பொழுதும் அது சில வளர்ப்பு பிராணிகளை என்ன செய்கிறாங்கன்னா, கொண்டு போய்ட்டு மனிதனை புதைக்கிறது போலவே அவைகளே மண்ணை தோண்டி புதைத்து வருகிறார்கள். அதுபோல் இருவருக்கும், அதாவது மிருகத்திற்கும் மனிதனுக்கும் மரணம் பொதுவான ஒன்றாகத்தான் இருக்கிறது. பாவம் செய்கிற ஆத்துமா அழியும். பாஸ்டர் சார்ல்ஸ், பாவம் செய்கிற ஆத்துமா அழியும். இந்த எச்சரிப்பை நாம் எப்படி புரிந்து கொள்ளலாம்? இந்த எச்சரிப்பை அதிகமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார் என்று பார்க்கிறோம். அதை எசேக்கியேல் 18ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்க முடியும். ஆண்டவர் சொல்லும் பொழுது, எல்லா ஆத்துமாக்களும் என்னுடையது என்று சொல்கிறார். அப்படின்னா ஒவ்வொரு நபரும், அதாவது நம்முடைய அப்பா, தாத்தா,
நம்முடைய பெற்றோர் மூதாட்டியர்கள் எல்லாம் யாருக்குரியவர்கள்? தேவனுக்குரியவர்கள். தேவனுடைய கட்டளைகளையும் நியாயங்களையும் அறிந்து நீதியாய் நடக்கும் பொழுது ஆண்டவர் என்ன பண்ணுறாருன்னா நம்மை தப்புவிக்கிறார். ஆனால் ஒரு அடிப்படையான ஒரு இது என்னென்னா, இந்த உலகத்திலே பாவ உலகத்திலே மனிதர்களாகி நாம் ஜீவிக்கிறபடினால் எல்லா ஆத்துமாக்களும் பாவம் செய்தபடினால் மரிப்பார்கள் என்பதை சொல்லுகிறார். அதை 4ஆம் அதிகாரத்தில் சொல்லும்போது பாவம் செய்கிற ஆத்துமா சாகவே சாகும். அப்போது ஏதோ ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு விதத்தில் பாஸ்டர் விலகி சொல்லும்போது ஆதாம் ஏவாளை காட்டிலும் அதிகமாக நாம் பாவம் செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதை மிக அழகாக சொன்னாங்க. இதில் ஆண்டவர் நமக்கு என்ன ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார் என்றால், இப்படிப்பட்ட ஒரு நிலையிலிருந்து நம்மை மீட்கிறதற்கு கிறிஸ்து வல்லவராக இருக்கிறார். அவர் மூலமாக அந்த மேன்மையான ரட்சிப்பு நமக்கு உண்டாயிருக்கிறது. இதை தான் பவுல் ரோமர் 3ஆம் அதிகாரத்தில் ரொம்ப அழகாக விளக்கி சொல்கிறார். அப்போஸ்தல ஊழியத்தை நாங்கள் பெற்றிருக்கிறபடினால் மற்றவங்களை காட்டிலும் நாங்கள் ரொம்ப விசேஷித்தவர்களா? இல்லை, நாம் எல்லாரும் மற்றவர்களைப் போல நாங்களும் எதற்குட்பட்டவர்கள் தான், பாவத்திற்குட்பட்டவர்கள் என்பதை தான் நாங்கள் முதலாவது என்ன பண்ணோம்? திருஷ்டாந்திரப்படுத்தினோம். ஆனாலும் அவர் மூலமாய் உண்டான மீட்பினாலே உலகத்தார் அனைவருக்குமே என்ன உண்டு? ரட்சிப்பு உண்டு. தேவன் எல்லாரையும் ஆக்கினை தீர்ப்புக்குள்ளாக உட்படுத்த வேண்டும் என்பது அவருடைய சித்தம் அல்ல, நம்மை மீட்க வேண்டும் என்பதே அவருடைய சித்தமாக இருக்கிறது என்பதை வேத வசனத்தின் மூலமாக ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். பாஸ்டர் ஜான்சன், உங்களுக்கான கேள்வி என்னன்னா, ஒரு நபர் மரிக்கும் பொழுது உடல் மண்ணுக்கும் ஆவி தேவனிடமும் ஆத்துமா நிரந்தரமாகவும் அழிந்து போகிறது. இதான் நம்முடைய கருத்து. அப்படியானால் தேவனிடம் செல்லும் ஆவி என்ன செய்யும்? அவர் பாட்டிலில் போட்டு அடைச்சி வச்சிருக்கிறாரா? என்ன பண்ணுறாரு? ஒன்றும் செய்யாது. மண்ணுக்கு போயிடுது, சரீரம் மண்ணுக்கு போய்விடுகிறது. ஆவி தன்னை தந்து தேவனிடத்தில் போகிறது. ஏன்னால் அந்த ஆவி மனிதனுடைய இந்த சரீரத்தில் இருக்கும்பொழுது தான் மண்ணுக்கும் அந்த ஆவிக்கும் ஒரு வேல்யூ இருக்குது, மதிப்பு இருக்கிறது. ரெண்டும் தனித்தனியாக பிரியும் போது இரண்டுக்குமே மதிப்பு கிடையாது. அதனால தான் அந்த சரீரத்தை கொண்டு போய் உடனே மண்ணில் அடக்கம் செய்து விடுகிறார்கள். ஆவி நாம் சுவாசிக்கிற காற்றோடு சேர்ந்து விடுகிறது. அங்கே போயிட்டு பரலோகத்தில் போயிட்டு இதை பாஸ்டர் ஜான்சனுடைய ஆவி, இது பாஸ்டர் இம்மானுடைய ஆவி, இது அவருடைய ஆவி, இது இவருடைய ஆவின்னு சொல்லி ஆண்டவர் தனித்தனியாக எடுத்து வைக்கிறதல்ல. 3ஆம் நாளாவே பால் ஊற்றுறாங்களே ஆத்மா இது ஆகணும்னு சொல்லி, அது மூட நம்பிக்கைகள், மூட நம்பிக்கை. ஏனென்றால் இங்கே எந்த நாம் காற்று சுவாசிக்கிற அந்த காற்றில் தான் நாம் விடுகிற ஆவி போய் சேர்க்கிறது. நம்மளிருந்து பிரிகிற அந்த காற்று அந்த காற்றில் தான் போய் சேருது. ஏன்னா அந்த காற்றில் தான் நாம் சுவாசிக்கிறோம் ஜீவாய்வை. அப்படி சுவாசிக்கும் பொழுது அந்த காற்றோடு தான் போய் செய்கிறது. பிரசங்கி 12:7 சொன்னது போல, இவ்விதமாய் மண்ணாடு தன் முன்னிருந்த பூமிக்கு திரும்பி ஆவி தன்னை தந்து தேவனிடத்துக்கு திரும்புவதற்கு முன்னோம் என்று சொல்லப்படுகிறது. மனிதனை உருவாக்கி தன்னுடைய சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், மனிதன் ஜீவாத்மாவானான். மனிதனை உருவாக்கினார், அவனிடத்தில் சுவாசம் கொடுக்கவில்லை என்றால் அதுக்கு வேல்யூ இல்லையே. எப்படி சிருஷ்டித்து வைத்தாரோ அப்படியே தான் இருப்பான். சுவாசத்தை கொடுத்து விற்பதுதான் அவனுக்கு ஜீவன் வந்தது. தன்னை உருவாக்கினவர் அவனால் காண முடிந்தது, தன்னுடைய கரங்களால் வேலை செய்ய முடிந்தது, கால்களால் நடக்க முடிந்தது, கண்களால் பார்க்க முடிந்தது. அது ரெண்டுமே இல்லை அப்படின்னா, தனித்தனியாக இருந்ததுன்னா இரண்டுக்கும் மதிப்பு கிடையாது. அதே போல் இங்கே பாவம் செய்கிற ஆத்மா சாகும் என்று எசேக்கியேல் 18:4 நாம் பார்க்குறோம். ஆவி நான் சுவாசிக்கிற காற்றோடு போய் சேர்ந்து விடுகிறது. இது தனியாக எங்கேயோ கொண்டு போயிட்டு ஆண்டவர் தனித்த ஒவ்வொரு நபருடைய ஆவியை பிரித்து வைத்து இது இவருடைய ஆவி என்று சொல்லி அங்கே வைப்பதில்லை. தேவனிடத்துக்கு சென்று அங்கே அவர் இதை செய்கிறார், அதை அவருடைய ஆவி என்று சொல்லி வைப்பதில்லை. எல்லாமே இந்த காற்றோடு சேர்ந்து காற்றோடாக மாறிவிடுகிறது. அவர் வரும்பொழுது இந்த காற்றிலிருந்து நம்முடைய ஜீவன் அந்த கல்லறைகள் திறக்கப்படும் போது மக்கள் அவரவருடைய சுவாசத்தை பெற்றுக்கொண்டு உயிர்த்தெழுவார். வேதத்தை வாசிக்கும் பொழுது கடைசி சத்ருவாகிய மரணம் என்று சொல்லப்படுகிறது. இந்த வாக்கியத்தினுடைய பொருள் என்ன? இந்த வாக்கியத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா, பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம்னா, இறப்பு என்பது இயல்பு அப்படின்வோம், பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்பு என்பது ஒன்று இருக்கும் என்று சொல்லி பொதுவாக அடக்காராதனையில் கூட போதகர்கள் சொல்லுகிறது உண்டு. அது அப்படி அல்ல, முற்றிலுமாக மாறுபாடான ஒன்று. இதை மரணம் கடைசி சத்ரு என்று சொல்லுகிறார், பரிகரிக்கப்படக்கூடிய ஒன்று என்று சொல்லுகிறார். அதை 1 கொரிந்தியர் 15:26 நாம் வாசிக்கிறோம். பாஸ்டர் ஏற்கனவே சொன்னது போல அதை எதற்கு நாம் ஒப்பிட்டு பார்க்கலாம்னா, எசேக்கியேல் 37ஆம் அதிகாரத்தில் உலர்ந்த எலும்புகளை குறித்து ஆண்டவர் பேசுகிறார். அந்த உலர்ந்த எலும்புகளை குறித்து பேசும்பொழுது, உங்களுடைய ஆவியை நான் உங்களுக்கு திரும்ப தருவேன், நீங்கள் உயிரோடு எழும்புவீர்கள் என்று அங்கு சொல்லவில்லை. என்னுடைய ஆவியை நான் உங்களுக்குள்ளாக கட்டளையிடுவேன், அவைகள் மீண்டும் உயிரடையும் என்று சொல்லுகிறார். அப்போது நம்முக்குன்னு ஒரு சுவாசம் அல்லது நமக்குன்னு ஒரு ஆவி என்று தனியாக ஒன்று இல்லை. நம்முடைய அந்த கான்ஷியஸ்னஸை தான் ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஏன்னா மறுபடியும் நம்ம உயிரோடு வரும்போது நான் யாருன்னு எனக்கு தெரியணும். அந்த மரணத்தை நாம் ஜெயிக்கிறதுக்கு
தேவனுடைய ஆவிதான் நமக்கு உதவி செய்கிறது. அதை ரோமர் 8 சொல்லும்போது கிறிஸ்துவை உயிரோடு எழுப்பின அந்த ஆவியானவர் நமக்குள்ளாக இருப்பார் என்றால் நம்மையும் உயிரோடு எழுப்புவார் என்கின்ற ஒரு நம்பிக்கையின் நிச்சயத்தை நமக்கு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான விளக்கம். தொடர்ந்து படிப்போம். ஒரு இடைவேளைக்காக மீண்டும் சந்திப்போம். பிரியமானவர்களே, ஒரு இடைவேளைக்கு பின்பாக மீண்டும் நிகழ்ச்சி தொடரும். பிரியமானவர்களே, இடைவேளைக்கு பின்பாக மீண்டும் நிகழ்ச்சிக்குள்ள நம்ம கடந்து போகலாமா? நல்ல பாடங்களை படித்து கொண்டிருக்கிறோம். பாஸ்டர் ஜான்சன், உங்களுக்கான கேள்வி என்னன்னா, யோபு, தாவீது மற்றும் சாலமோன் மூலமாக மரணத்தை குறித்து தேவன் கூறிய காரியங்கள் என்ன? யோபு இதனுடைய பிறந்தநாள் நான் ஏன் பிறந்த அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கிறார். அது 3ஆம் அதிகாரம் 11 முதல் 13 வரைக்கும் பார்க்கும் பொழுது, நான் கர்ப்பத்தில் தானே அழியாமலும் கர்ப்பத்திலிருந்து புறப்படுகிற போதே சாகாமலும் போனது என்னை ஏந்தி கொள்ள மடியும் நான் பாலுண்ண ஸ்தனங்களும் உண்டாயிருந்தது அப்படி இல்லாதிருந்தால் அசையாமல் கிடந்து அமர்ந்திருப்பேன் அப்படின்றார். அப்படின்னா நான் செத்து கிடப்பேன், எனக்கு தேவையில்லை, நான் ஏன் உயிரோடு இருக்கிறேன் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு அவர் வரார். காரணம், அந்த மரணத்தை குறித்து ஆண்டவர் இன்னொரு காரியங்களை சொல்கிறாரு. சங்கீத புஸ்தகம் 115 சங்கீதம் 17 மரித்தவர்களும் மௌனத்தில் இருக்கிறவர்களும் கர்த்தரை துதியார்கள். அதே போல 146 சங்கீதம் 4 அவனுடைய ஆவி பிரியும், அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான நாளிலே அவன் யோசனைகள் அழிந்து போக. பிரசங்கி சொல்லுகிறார், உயிரோடு இருக்கிறவர்கள் தாங்கள் மரிப்பதை அறிவார்களே, மரித்தவர்கள் ஒன்றும் அறியார்கள், இனி அவர்களுக்கு ஒரு பலனும் இல்லை, அவர்கள் பேர் முதலாய் மறக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு. இப்போது 10 வருஷம் முன்னாடி ஒருத்தர் இருந்திருப்பாங்க, அது குடும்ப அங்கத்தில் இருந்தால் நம்ம ஞாபகம் வச்சுட்டு இருப்போம். அது வேறு யாராவது இருந்தால் நமக்கு ஞாபகம் இருக்காது, யோசிப்போம். ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய பேர் முதலாய் மறக்கப்பட்டிருக்கும் வேதம் சொல்லியிருக்கிற காரியம் உண்மைதான், நிச்சயமாக. ஆனால் கிறிஸ்துவுக்குள் அவர்கள் மரித்திருப்பார்களானால் அவர்களுக்கு ஒரு நிச்சயத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதே போல் பிரசங்கி 9:10 செய்யும்படி உன் கைக்கு நேரிடுவது எதுவோ உன் பலத்தோடு செய், நீ போக்குற பாதாளத்தில் செய்கையும் வித்தையும் அறிவும் ஞானமும் இல்லை அப்படின்னா நன்மை செய் அப்படின்றாரு. நன்மை செய்யினா தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள். ஏன்னா கற்பனைகளும் நன்மையாயும் பரிசுத்தமாயும் நீதியாயும் இருக்கிற என்று பவுலா ரோமருக்கு எழுதின நிருபத்தில் 7ஆம் அதிகாரம் 12 சொல்லுகிறார். ஆகவே அப்படிப்பட்ட காரியங்களை நாம் செய்யும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் சொல்லுகிற இந்த காரியங்கள் மரித்தவர்களுக்கு எதுவும் தெரியாது. ஆக அவர்களை குறித்து நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உயிரோடு இருக்கிறவர்கள் நாம் தான் கவலைப்படணும். ஆண்டவரை எந்த அளவுக்கு துதித்து கொண்டு இருக்கிறோம், ஆண்டவரிடத்தில் எவ்வளோ தூரம் நெருங்கி கொண்டிருக்கோம் என்பதை நாம் உணர வேண்டும். இந்த ஸ்டேட் ஆஃப் டெத், இந்த ஒரு சத்தியத்தை செவன்த் டே அட்வென்டிஸ் நல்லா புரிஞ்சு வச்சுருக்கிறாங்க, தெளிவாகவும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க பார்க்குறோம். இப்போ மரணத்தில் எந்த உணர்வும் இல்லை என்பதை நாம் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? இது ரொம்ப அவசியம். ஏன் அப்படின்னா இதை வைத்து தான் சாத்தான் பழைய ஏற்பாட்டில் நிறைய வஞ்சனையான செயல்பாடுகளை செய்திருக்கிறான். அதனால தான் மரித்தோர் இடத்துல நீங்கள் குறி கேட்க நீங்கள் என்ன பண்ணாதீங்க, அந்த ஆவிகளை ஏவாதீங்க. மரித்த ஆவி வராது, வருது அப்படின்னா சாத்தானுடைய தள்ளப்பட்ட தேவ தூதர்கள் தான் வருகிறார்கள் என்பதை ஆண்டவர் அவங்களுக்கு காண்பித்திருக்கிறார். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா இன்றைக்கி பர்கேட்ரி என்கின்ற ஒரு உபதேசம் இருக்கிறது. அதாவது உத்திரிகை ஸ்தலம்னு ஒன்று இருக்குது. எல்லா ஆவியும் என்ன பண்ணுதுன்னா அந்த இடத்துல போயிடுது. அவங்களுக்காக நம்ம பரிகாரம் பண்ணோம் அப்படின்னா அந்த ஆவி அங்கேருந்து தேவன்கிட்ட போய் சொர்க்கத்தை போய் அடையும் என்கின்ற ஒரு கண்ணோட்டத்தில் நிறைய காணிக்கையெல்லாம் மக்கள்கிட்டருந்து வாங்கி ஏமாற்றி தவறான உபதேசங்களை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள் என்று பார்க்குறோம். அதே போல் இன்றைக்கி இன்னொரு பயங்கரமான உபதேசம் என்ன அப்படின்னா, நீ ஆண்டவருக்கு கீழ்ப்படியலைன்னா என்னென்னைக்கும் நீ நரகத்தில் என்ன பண்ணிகிட்டே இருப்ப, எரிஞ்சிக்கிட்டே இருப்ப, எவர்லாஸ்டிங் ஃபயர். அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அது எப்படின்னா அந்த ஒரு நபர் எரிந்து முற்றிலுமாக சாம்பல் ஆகும் வரைக்கும் அந்த அக்கினி கிரியை செய்யும். இன்றைக்கி சோதம் எரிஞ்சிக்கிட்டே இருக்கா? இல்லை. அந்த சோதம் எரிந்ததின் அடையாளங்களை நாம் பார்க்கிறோம். அது நித்திய அக்கினியினாலே அழிக்கப்பட்டது. அது தேவனை அங்கு நமக்கு குறிக்கிறது என்று பார்க்கிறோம். இப்போ இந்த மரணத்தின் நிலையை நாம் ஏன் புரிந்து கொள்ள வேண்டுமே என்றால், கடைசியான வஞ்சனை சாத்தானது அவ்விதமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா நிறைய மரித்து போன மூதாட்டியர்களை எழுப்பி கொண்டு அவங்கள கொண்டு பேசினது போல அவனுடைய பொய்யை நம்ப வைக்கிறதற்கு ஏதுவாக அநேக செயல்பாடுகளிலே அநேகரை ஈடுபடுத்துவான் என்று பார்க்கிறோம். ஆனால் நீங்கள் ஏற்கனவே சொன்னது போல செவன்த் டே அட்வென்டிஸ்ட் மரித்தவருடைய நிலை என்னன்றது நமக்கு நன்றாக தெரியும். இட்ஸ் அ ஸ்டேட் ஆஃப் அன்கான்ஷியஸ்னஸ், ஒன்றும் அறியாத ஒரு நிலை. இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் இயேசு உயிரோடு எழுப்பினார், ராசரு வெளியே வந்தார், நான் மரிச்சப்போ எனக்கு இந்த அனுபவங்கள்லாம் இருந்துச்சுன்னு அவர் பகிர்ந்து கொண்டாரா? இல்லை. அவர் அழுகின சரீரம், அவர் ஒன்றும் அறியாதவராய் அவர் கல்லறையில் இருந்தார்.
அதுதான் நம்ம எல்லாரும் புதைக்கப்படுகிறவருடைய நிலை என்பதை வேதாகம் நமக்கு தெளிவுபடுத்துது. பாஸ்டர் ஜான்சன், உங்களுக்கான கேள்வி என்னென்னா, நம்முடைய முற்பிதாக்கள் மரித்து தங்கள் பிதாக்களோடு சேர்க்கப்பட்டார்கள். இப்படி நிறைய வசனம் நம்ம வாசிக்க முடியும். மரித்து பிதாக்களோட சேர்க்கப்பட்டார்கள், பிதாக்களோட சேர்க்கப்பட. இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன? இன்றைக்கி நிறைய பேர் இறந்துட்ட உடனே பரலோகம் போயிட்டாங்க, பரலோகத்தில் இருக்காங்க. அழுவாதீங்க. ஆமாம், ஏன்னா இப்போ குழந்தைங்க எழுதுனாங்கன்னா பூச்செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க, இல்லை ஏசப்பா கூட வேலை செய்யிட்ருக்காங்க, ஊழியம் செய்யிட்ருக்காங்க, இல்லை தூதருடைய வேலை செய்துட்ருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் நிறைய கதைகளை சொல்கிறாங்க. இங்கே ஆதியாகமம் புஸ்தகம் 25:8 பிற்பான ஆபிரகாம் நல்ல முதிர் வயதிலும் முதிர்ந்த பூர்ண ஆயுசிலும் பிராணன் போய் மரித்து தன் ஜனத்தாரோடு சேர்க்கப்பட்டான் என்று சொல்லப்படுது. ஆபிரகாம் வந்து விசுவாசிகளின் தகப்பன். அந்த விசுவாசிகளின் தந்தையாகிய ஆபிரகாமே மரித்து தன் பிதாக்களோட அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறார். அப்படின்றால் இந்த பூமியில் தான் இருக்கார், இன்னும் மண்ணில். கிறிஸ்து வரும்பொழுது தான் அவர் உயிர்த்தெழுந்து பரலோக ராஜ்யத்துக்கு செல்ல முடியும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பூமியின் மண்ணிலே ஆபிரகாமுடையவர்கள் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறார்கள். ஆபிரகாமும் அங்குதான் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறார். அதே போல் 2 சாமுவேல் 7:12 வாசிக்கிறோம், உன் நாட்கள் நிறைவேறி நீ உன் பிதாக்களோட நித்திரை பண்ணும்போது அப்படின்னா சாமுவேலுக்கு அதை தான் சொல்கிறார். எல்லா காரியங்களும் நடக்குது, யார் செத்தாலும் சரி. தாவீது சாகும் பொழுது கூட தன் பிதாக்களோட நித்திரைந்து தாவீது நகரத்தில் அடக்கம் பண்ணப்பட்டான். இப்படி அநேகர் வேதத்தில் நிறைய பேர் மரித்திருக்கிறார்கள், வேதாகம பக்தர்கள். அவர்கள் எல்லாரும் பூமியிலே தான் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நிறைய பக்தர்கள் சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், என்னுடைய தகப்பனார் மரித்து விட்டார், ஆனால் இன்னும் அவர் உயிரோடு இருக்கிறார் பரலோகத்தில் என்று சொல்லப்படும்போது, அப்போ ஏன் மண்ணுக்கு கொண்டு போய் போடணும் சரீரத்தை? ஏன் கலரை கட்டணும்? கலரை ஏன் கட்டணும்? ஏன் மற்ற காரியங்களை செய்யணும்? அவர் தான் பரலோகத்தில் இருக்காரு. அவருக்காக ஞாபகார்த்த கூட்டம் எதுக்கு வைக்கணும் ஒவ்வொரு ஆண்டும்? தேவையில்லையே. அப்போது யாராக இருந்தாலும், எப்பேற்பட்ட விசுவாசியாக இருந்தாலும் இந்த மண்ணிலே தான் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை ஆண்டவர் உறுதிப்படுத்து. உயிரோடு இருக்கும் பொழுது நல்லதே செஞ்சு நல்ல ராஜாக்களும் சாகுறாங்க, கெட்டதே செஞ்சு கெட்ட ராஜாக்களும் சாகுறார்கள். இவர்கள் மரித்த பின் கல்லறையில் அடக்கம் பண்ணப்படுகிறார்கள். இதை நாம் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? 2 பேருக்குமே ஒரே பலன் தானே? இல்லை, அது வந்து ஒரு வேளை மனுஷனுடைய நிலை. இப்போ நல்ல ராஜானாலும் அவர் வந்து ஏதோ ஒரு விதத்தில் அவர் பூமியில் இருந்தபொழுது பாவம் செய்திருப்பார். உதாரணத்துக்கு நம்ம தாவீதை எடுத்துக்கொள்வோமே. பாவம் செய்யாத நீதிமான் ஒருவனும் இல்லை என்று பார்க்கிறோம். பாவத்தின் சம்பளம் மரணம். அப்போது மனிதன் மண்ணாக இருக்கிறான், மண்ணுக்கு திரும்புவான். இதில் வந்து நீங்கள் வெறும் ராஜாக்களுடைய வார்த்தைகள் மாத்திரம் இல்லை, நம்முடைய கோத்திர பிதாக்களுடைய வார்த்தைகளை நீங்கள் கவனித்தாலும் சரி, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்ன சொல்லுவாங்கன்னா, பூலோகத்தார் யாவரும் போகிற வழியே நாங்கள் போகிறோம் என்று சொல்லுகிறார்கள். அப்படின்னா மனுஷனுக்கு கடைசியாக பாவத்து நிமித்தமாக நியமிக்கப்பட்டது என்னதான்? மரணம் தான். மனிதனே நீ மண்ணா இருக்கிற, எங்கே திரும்புவாய்? மண்ணுக்கு திரும்புவாய். இப்போ நம்ம அடக்கம் பண்ணும்பொழுது யார் நீதி உள்ள ராஜா, யார் கடைசியாக மனம் திரும்பினான்றது நமக்கு தெரியாது. அதே போல் இஸ்ரவேல் ஜனங்களுடைய அந்த சரித்திரத்திலும் அவங்களுக்கு தெரியாது. ஒருவேளை தாவீது, சாலமோன் கூட கடைசியாக மனம் திரும்பினாரு அப்படின்னு சிலர் நம்புகிறாங்க, இல்லை என்று சொல்லுகிறவர்கள் உண்டு. அதனால் வந்து அடக்க ஆராதனை என்று சொல்லும்போது கனத்தோடு தான் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, எந்த ஒரு மனுஷனையும் அடக்கம் செய்ய அங்கே ஒப்பு கொடுக்கிறார் என்று பார்க்கிறோம். ஆனால் இதை பிரிக்கும் செயலை யார் செய்கிறாங்க? அதை தான் வந்து கிறிஸ்து சீஷர்களுக்கு கற்றுக் கொடுக்கும்போது, சபையில் கூட நீங்கள் வந்து என்ன பண்ணாதீங்க, கோதுமையையும் பதரையும் பிரிக்க நீங்கள் என்ன பண்ணாதீங்க, முற்படாதீங்க. சில நேரத்தில் நீங்கள் வந்து பதர்னு கோதுமையை நீங்கள் பிடுங்கி போடுவீங்க. அதை வந்து மத்தேயு 24 சொல்லும்போது, அவர் தம்முடைய தூதர்களை கடைசியாக அனுப்பி நீதிமான்களையும் துன்மார்க்கரை என்ன பண்ணுவார், பிரிப்பார். அதுலேயும் முதல் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாக இருக்கிறான், அவர்கள் மேல் 2ஆம் மரணத்திற்கு பங்கில்லை என்பதை ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ அந்த அவருடைய 2ஆம் வருகையில் முதல் உயிர்த்தெழுதல் சம்பவிக்கிறது. அதில் நீதிமான்கள் உயிரோடு எழுப்பப்படுகிறார்கள். அதில் ஆபிரகாமுடைய விசுவாசத்தையும் ஆபிரகாமுடைய கிரியைகளை நடப்பித்த தேவனுடைய பிள்ளைகள் உயிரோடு வருவார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். உங்கள் இருவருக்கும் நிகழ்ச்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியமானவர்களே, தேவன் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.